எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பார்வையில் என்னுடைய எண்ணங்களை வந்துட்டு ஒரு சின்ன கதையை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். இன்னைக்கு காலையில் எப்பயும் போல் நெல்லி தோட்டத்துக்குள்ளே போய் நெல்லிக்காய் பறிக்கலாம் அப்படின்ட்டு போகும்போது தான் இது இன்னும் தோணுச்சு. அதாவது என்ன அப்படின்னா, அந்த நெல்லி மரத்தில் கிளைகளில் காய் வந்துட்டு கொத்து கொத்தாக இருக்கும். அதில் எல்லா காய்களும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில இது ரொம்ப சின்னதாக இருக்கும், ஒரு சில இது ரொம்ப பெருசாக இருக்கும். அதில் நம்ம இந்த பெரிய காய்களை மட்டும்தான் பறித்து பேக் பண்ணி மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம். அப்படி ஒரு காயம் வந்துட்டு பறிக்கையில் தான் எனக்கு தோணுச்சு, இந்த எண்ணம் எல்லாருக்கும் வருமா அது கூட எனக்கு தெரியல. பட் எனக்கு வந்ததும் கரெக்டாக அப்படின்னு தெரியல, இது ஷேர் பண்ணுறதும் கரெக்டானு எனக்கு தெரியல. பட் சம்ஹவ் ஐ ஜஸ்ட் வாண்டட் டு, அவ்வளோதான். சரி, அந்த காயை பறிக்கையில் அந்த பெரிய காயோட என்னடா யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு நினச்சேன். அப்படி பார்க்கையில தோணுச்சு, அந்த பெரிய காய் என்ன நினைக்கும், சரி நம்ம எல்லாத்த விட்டு பிரிஞ்சு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுமா, இல்லாட்டி நம்மளுக்கு எப்படி இப்போ ஒரு வேலை கிடைச்சிட்டா எவ்வளோ ஜாலியாக இருப்போம், அந்த மாதிரி ஜாலி நான் செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி அந்த குட்டீஸ், அதாவது மற்ற அந்த குட்டி குட்டி காய்கள்லாம் என்ன நினைக்கும், பாரு அவங்கள மட்டும் அவங்க வந்துட்டு இது பண்ணுறாங்க, நம்மளை வந்துட்டு இது பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி கோச்சிக்குமா. இல்லை வந்துட்டு இல்லை நம்மளும் வந்துட்டு நம்ம அடுத்த தடவை கண்டிப்பாக வந்துட்டு நம்ம முயற்சித்தை நம்மளும் வந்துட்டு பரிசாகணும், அப்போ தான் நம்மளே வந்துட்டு பறிப்பாங்க, அப்படி ஒரு உத்வேகத்தோட வளருமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இப்போது அதோட அம்மா, அதாவது அந்த மரத்தோட நிலைமை என்னவா இருக்கும், அந்த மரம் வந்துட்டு ஓகே ஐ எம் சாட்டிஸ்ஃபைட், அதாவது பாதி காய்களை வந்துட்டு என்னால் வந்துட்டு பெருசாக்கி தர முடிஞ்சது. அதே மாதிரி நான் மற்ற காய்களையும் வந்துட்டு என்னோட முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக அதுகளையும் வந்துட்டு பெருசாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்துட்டு ஒரு சந்தோஷத்துலேயும் ஒரு பெருமிதத்துலேயும் ஒரு ஆசையிலேயும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இப்போது அந்த பெரிய காய் நம்ம கைக்கு வந்துருச்சு, நம்ம அதை பேக் பண்ணி மார்க்கெட்லாம் அனுப்பிடுவோம். அங்கே மார்க்கெட்டில் இந்த நெல்லிக்காயை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய இடத்துக்கு நிறைய யூசஸ் ஆக்சுவலி அதுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸாகவே இது பண்ணுவாங்க. நிறைய பேர் நெல்லிக்காய் வாங்கி சாப்பிடுவாங்க, ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் வந்துட்டு ஹனி, அதாவது தேனில் போட்டு உளிர வச்சு பேக் பண்ணி விற்பாங்க. அதுக்கப்புறம் இது அந்த ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், அம்லா ஹேர் ஆயில் அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஊறுகாய் போடலாம், இந்த மாதிரி எக்கச்சக்க யூஸஸ் இருக்குது. ஆம்லாவில் வந்துட்டு விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்குது, அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். டெய்லி ஒரு காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. விட்டமின் சிலாம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்புல வந்துட்டு அந்த கொலாஜன் ஃபைபர்ஸ் வந்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம இது அந்த ஸ்ட்ரென்த்தாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த நம்ம திசுக்கள்லாம் வந்துட்டு அங்கேருந்து ப்ளீட் ஆகாது, அதாவது ஈர்கள்லாம் வந்துட்டு ரத்த கசிவுலாம் இல்லாமல் இருக்கும். சரியா, சரி, இப்போ நம்ம அந்த நெல்லிக்காய் வந்துட்டு வாங்கி சாப்பிட்றோம். சாப்பிடும்போது அந்த நெல்லிக்காய் என்ன பண்ண நினைக்கும் அப்படின்னு சும்மா யோசிச்சு பார்த்தேன். சரி, நம்ம எப்படியும் வந்துட்டு இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், நம்மளோட பயனை அடைஞ்சிட்டோம், நம்ம சம்ஹவ் எப்படியோ ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு பயனுள்ளதாக தான் இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அது சந்தோஷப்படும் அட்லாஸ்ட் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அதே மாதிரி அந்த அங்கே இருக்க சின்ன காய்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். இப்போ அதுக்கு ஒரு நல்ல ஒரு கிளைமேட்டு, நல்ல ஒரு என்விரான்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ஃபேவரபிள் சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த காய்கள் வந்துட்டு பெருசாகி இதே மாதிரி இதே நிலமை தான் அதுகளுக்கும். இல்லை ரொம்ப காற்றடிக்குது, அப்போ கீழே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க அந்த சின்ன காய்கள்லாம், அப்போ என்னாகும், அதோட வாழ்க்கை அப்பயே ஒன்று முடிஞ்சு போகாது, வேஸ்ட்டாலாம் அப்படியே ஒன்று முடிஞ்சு போயிடாது. அதுலேயும் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வத்தல் போட்டு அந்த வத்தலை வந்துட்டு விற்றுருவாங்க, நெல்லி வத்தலை. ஸோ இந்த உலகத்தில் எத்தனையோ கிரியேச்சர்ஸ் இருக்குது, எல்லாமே கடவுள் படைச்சிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு பர்பஸ் இருக்குது எல்லாத்துக்குமே. நம்ம அறிவுக்கு வேணால் அது எட்டாமல் இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் இருக்கும். பட் அதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணி இருக்கணும், ஓவர் கம் பண்ணி சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் வந்துட்டு நல்லாயிருக்கும். என்றும் இயற்கை தாயின் மடியில் தவழும் குழந்தையாய் இருப்பதில் தான் பெருமிதம். நன்றி.